ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அரவானாவோட கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கறது வாட்டர். வாட்டர் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஃபிஷ் நீங்கள் வளர்க்குறதுனாலே வாட்டர்லேருந்து பிஹெச் லெவலை கரெக்டாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த மாதிரி டிடிஎஸ் மீட்ரு வாங்கி வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டிடிஎஸ் மீட்ரு வந்துட்டு வாட்டரை எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணும். அதில் வந்து 100, 300, 700 அப்படி மென்ஷன் பண்ணோம். 100 வந்து நல்லது, 300 வந்து கொஞ்சம் ஆவரேஜானது, 700 வந்து ஒஸ்ட்டு அப்படி கேட்டகரி பண்ணும். வாட்டர் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா மீனோட வேஸ்ட் வந்து அமோனியாவும் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் என்னென்னா அது வந்துட்டு டாக்ஸிக் ஆகிரும். அதனால் இதுங்கணும் வாட்டரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனா ஃபில்ட்ரேஷன், அப்புறம் வந்துட்டு வாட்டர் சேஞ்சிங் வந்துட்டு ரெகுலராக வீக் ஒன்ஸ் மாற்றலாம். ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரேஷன் வந்துட்டு 2 டைப் ஆஃப் ஃபில்ட்ரேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரேஷன் வந்துட்டு பயாலஜிக்கலாக ஃபில்ட்ரேஷன். இது வந்துட்டு எப்படி பண்ணுறோன்னா செராமிக் ரிங்க்கு அப்புறம் K1 மீடியா வச்சுட்டு பண்ணலாம். இதை வச்சுட்டு பண்ணும் போச்சில் அப்படி அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து கரெக்டாக அந்த குட் பாக்டீரியா வளர்ச்சி அமோனியாவை டாக்ஸிக் இல்லாமல் மாற்றும். இது வந்து ஆக்டிவேட்டட் கார்பனும் ஃபில்ட்ரேஷனில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்துட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்துட்டு 1 மந்த்துக்கு 1 மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா இதுவே டாக்ஸிக்கை ப்ரொடியூஸ் பண்ணிடும். உங்கள் வாட்டரில் டாக்ஸிக் ப்ரொடியூஸ் பண்ணிடும். நம்மளுக்கு இது தெரியாமல் ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகிரும். ஏன்னா அரவானா வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஃபிஷ்ஷுன்னொன்னே இது ஈஸியாக அரவானாவை அஃபெக்ட் பண்ணிடும். வீக் ஒன்ஸ் வாட்டர் சேஞ்ச் வந்துட்டு கம்பல்சரி. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா பெஸ்ட்டு ஃபுட்டு. அரவானா பொறுத்தளவுக்கு ப்ராப்பரான டயட் சிஸ்டம் ஃபாலோ பண்ணணும். இவங்க வந்துட்டு மீல் வார்ம்ஸ் ஃபீட் பண்ணுறாங்க. மீல் வார்ம்ஸே நல்ல பெஸ்ட்டான ஃபுட்டு தான். மீல் வார்ம்ஸ் கொஞ்சம் இங்கே கிடைக்காதுன்னொன்னே நீங்கள் மீல் வார்ம்ஸு, அதுக்கப்புறம் என்னென்னா இன்செக்ட்ஸில் வந்துட்டு காக்ரோச் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. காக்ரோச் வந்துட்டு எப்படி ஃபீட் பண்ணணுன்னா ஹிட் அடித்து போட்டுறக்கூடாது. அந்த காக்ரோச் வந்து அப்படியே பிடிச்சி லிவ்வாக போட்டணும். அதுக்கப்புறம் என்ன ஃபீட் பண்ணலான்னா ஃப்ரோசன் ஹார்ட்டு அப்புறம் ஷ்ரிம்ப்லாம் ஃபீட் பண்ணவே கூடாது. ஃப்ரோசனாக உள்ளதே ஃபீட் பண்ணக்கூடாது. ஃபிஷ்ஷை ஃபீட் பண்ணுறாங்க. ஃபிஷ்ஷை வந்துட்டு ஃபீட் பண்ண முச்சில் ஷெல் வந்து அது வயிற்றுக்குள்ளே போய் அதோட டைஜஷன் சிஸ்டம் வந்து இதாகிரும். அதனால் செல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஃபீட் பண்ணுங்கள். இதை மட்டும் இது இருக்கோங்க. இது வந்து காக்ரோச் ஃபீட் பண்ணுறாங்க. காக்ரோச் நல்லா எடுக்கும். அதுக்கப்புறம் வெட்டுக்கிளி சொல்லுவாங்களா, அது நல்லா ஃபீட் எடுக்கும். இப்போது 2வது பண்ணக்கூடாதுன்னா இப்போ பாருங்கள், இது வந்து என்னோடய டேங்க்கு. அப்படியே வந்துட்டு அக்வேரியமில் இருந்துட்டு வாங்கிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னா அந்த ஃபீடிங் ஃபிஷ்ஷை அப்படி போட்டுறக்கூடாது. இதை நான் ஃபஸ்ட்டு வளர்க்கும் போச்சில் நான் பண்ண மிஸ்டேக்கு. அப்படியே ஃபீடிங் ஃபிஷ்ஷை வாங்கி போட்டுட்டேன். இது வந்துட்டு எல்லாமே சாப்பிட நல்லா தான் இருக்கும். நம்ம ஃபிஷ்ஷு அந்த ஃபீடிங் ஃபிஷ்ஷில் ஆங்கர் வார்ம்னு ஒன்று இருக்கும். எல்லா ஃபிஷ்லேயும் இருக்கும் ஆங்கர் வார்ம். கோல்டு ஃபிஷ்ஷில் இருக்கும், மாலி ஃபிஷ்ஷில் இருக்கும், கப்பி ஃபிஷ்ஷில் இருக்கும். நம்ம அக்வேரியம்லேருந்துட்டு வாங்கிட்டு அதை அப்படியே போட்டோன்னா அது மீனோட வயிற்றுக்குள்ளே போய் அது வந்துட்டு என்ன ஆகும் இப்போ பாருங்களேன். நான் பின்னாடி ஒரு வீடியோ கிளிப் போடுறேன். இது எனக்கு நடந்தது ஃபஸ்ட்டு. இது என்னென்னா ஸ்விம் பிளேடர் வந்துட்டுனா ஃபிஷ்ஷை காப்பாற்றுறது வந்துட்டு 50-50 சான்ஸ்னு சொல்லுவாங்க. எனக்கு மேபி இருக்காது, 50-50 சான்ஸ் கூட இருக்காது. இது வந்துட்டு நீங்கள் பார்த்து தான் ஃபீட் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், லைட்னிங் நம்ம சேனல் நேம் வருது. லைட்டிங் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான அரவானா, எக்ஸாம்பிள் வந்துட்டு சூப்பர் ரெட் அரவானா, அப்புறம் பஞ்சாரி ரெட்டு, அந்த ரெட்டு அரவானாக்கெலாம் லைட்டிங் கொடுக்கணும். லைட்டிங் வந்துட்டு எதுக்குன்னா அந்த ஃபிஷ்ஷோட கலரேஷனை மெயின்டைன் பண்ணும். நீங்கள் வாட்டர் லெவல் அந்த வாட்டரோட கண்டிஷனை கரெக்டாக வச்சுருந்தாலும் அரவானாக்கு வந்து கலரேஷன் கொடுக்கும். எப்படின்னா இது வந்துட்டு எல்இடி லைட்ஸ் யூஸ் பண்ணணும். சும்மா நார்மல் லைட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அது ஒயிட் லைட் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டான லைட்டு அரவானாக்கு. ஏன்னா நீங்கள் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கொடுத்து வாங்குறீங்க, அந்த லைட்டிங் கரெக்டாக கொடுத்தா தான் அதோட கலரேஷன் வரும். அதுக்கப்புறம் இதுக்கோட லைஃப் ஸ்பேனும் நல்லாயிருக்கும். என்ன கைஸ், இதோட வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு நல்ல வீடியோலேருந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். போன வீடியோவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு நல்ல சப்போர்ட் கிடச்சிச்சு. அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.